ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மினி சிட்டி யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பின்னாடி இருக்க இந்த டிராக்டரை எங்கள் அண்ணா ஓட்டி காமிக்க போகிறாரு. அதுதான் இன்னைக்கான வீடியோ. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணா இந்த டிராக்டரை தான் ஓட்டி காமிக்க போகிறோம். என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? உட்காந்துட்டு இருக்கோம் பாருங்க. எடுத்தோடனே பவர் ஸ்டேரிங் இருக்கு, பவர் ஸ்டேரிங். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் கிளச்சு அமுத்துனா வண்டி முன்னாடி போயிடும், அவ்வளோதான் நம்ம மாட்டிப்போம். அப்புறம் இந்த ரெண்டு தான் பிரேக்கு. இப்போ வந்து ஹேண்ட் பிரேக்கில் இருக்குது. நம்ம ரிமூவ் பண்ணி விட்டோம்னா அவ்வளோதான். ஹேண்ட் பிரேக்கில் இருக்குது, ரிமூவ் பண்ணி விட்டோம்னா அவ்வளோதான். இது கீர், இந்த பக்கம் இருக்கிறதோ கீர். மொத்தமாக பார்க்குற டேக்டே நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி இதில் விளாக் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு சூப்பராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணா வந்தால் கடைசியில் நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுங்கள், எங்கள் அண்ணா வந்துடட்டும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ நீங்கள் நம்பலினா கூட நீங்கள் பாருங்கள், நான் டிராக்டரில் தான் உட்காந்துருக்கேன். பாருங்கள், ஸ்டேரிங் எல்லாம் கூட இருக்குது. இதுதான் பிடிச்சிட்டு கிடக்கிறேன். இப்போ ஸ்க்ளச்சு கூட இங்கே தான் எல்லாமே இருக்குது. இங்கே தான் உட்காந்துருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் உட்கார கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இதோட கொஞ்சம் ஹைட்டப் பண்ணுங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிடுறீங்க. வெயிட் பண்ணுங்கள், ஷாக்கெல்லாம் ஆக மாட்டீங்க. ஒரு மாதிரி கொஞ்சம் ஹைட்டாக தான் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு. வச்சு 2 ஸ்டெப் கொடுத்துருக்காங்க, 3 ஸ்டெப் கொடுத்துருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. இதோ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இப்போ ஒரு கால் வச்சு ஏறினாவே இவ்வளோ வருது பாருங்கள். ஒரு காலுக்கு இன்னொரு காலுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸுன்னு. இங்கேருந்து இதோ பிடிக்கிறதுக்கு இங்கே ஒரு இது கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இப்படி பிடிக்க வரலையா, நீங்கள் இப்படி கூட இதை பிடிச்சி கூட ஏறிக்கலாம். வந்து இதை பிடிச்சி இன்னொரு காலை வச்சு இப்படியும் கூட ஏறிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இது வந்து ரெண்டுமே பவர். இது லெட்டர் கொடுக்கறது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரோட் லோட்டர் கீர்னு நினைக்கிறேன். இது வந்து ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ரோட் லோட்டர் கீர். இதுதான் உழவு ஓட்டுற கீர். இது ரோட் லோட்டர். இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். நியூட்டர், ஃபஸ்ட்டு கியர், செகண்ட் கியர், தேர்டு கியர், 4th கியர் நல்லாவே தெரியுது பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது எதுக்குன்னு எனக்கு நிஜமே தெரில. நம்ம ரொட்டேட்டரை இது பண்ணுறதுக்கு ரொட்டேட்டருக்கு வந்து இது ஃப்ரெண்ட்ஸ் பின்னாடி இருக்குது பாருங்கள் ரொட்டேட்டர். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ஃப்ரெண்ட்ஸ். சரி இருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணா வந்துட்டாரு, அதுக்கப்புறம் நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போது இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஆக்சிலேட்டர். உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். இது என்னென்னு நமக்கு தெரில, இது என்னமோ. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சிலேட்டர், சொல்ல மறந்துட்டேன். எங்கள் அண்ணா அங்கே ஓடிட்டுருக்காரு, அவர் தான் வந்து டிராக்டரி ஓட்ட போகிறார். சரி இருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணா வந்த கடைசியில் டிராக்டரியே ஓட்டலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ண போகிறாரு நம்ம அண்ணா. ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணா. Majestic, diamond the agenda. Sanu na kisi TV cheese is the problem. Gain alone, they see me as a problem. Original love me no keep the problem. I give them a cure with a fresh new album. I'm a rider.